ஹலோ ஆல். டிஎன்பிசி குரூப் 2 சிலபஸில் திருக்குறள் தொடர்பான செய்திகளில் கொடுத்துருக்குற 20 அதிகாரங்களில் கல்வி அப்படிங்கிற அதிகாரம் இருக்குது. அதில் 4 குறள் இங்கே கொடுத்துருக்காங்க. இது புக் பேக்காகவும் இருக்குது. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், படிக்கலாம். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்க வேண்டியவற்றை பிழை இல்லாமல் கற்க வேண்டும். கற்றபின் கற்ற வழியில் நடக்க வேண்டும். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. எண்ணும் எழுத்தும் வாழும் மக்களுக்கு கண்கள் போன்றவை. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு. தோண்டும் அளவிற்கு ஏற்ப மணற்கேணியில் நீர் ஊறும். அதுபோல கற்கும் அளவிற்கு ஏற்ப மக்களுக்கு அறிவு வளரும். கேடில் விருச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. அழிவில்லாத சிறந்த செல்வம் கல்வியே ஒருவருக்கு. அதனை விட சிறந்த செல்வம் வேறு இல்லை. தெரிந்து செயல் வகை அப்படிங்கிற அதிகாரம் இல்லை, பட் அதில் ஒரு 3 குறள் கொடுத்துருக்காங்க, அதை பார்க்கலாம். செய்யத்தக்க அல்ல செய்ய கெடும், செய்யத்தக்க செய்யாமை யானும் கெடும். செய்யத்தக்க செயல்களை செய்யத்தகாத செயல்களை செய்வதாலும் செய்யத்தக்க செயல்களை செய்யாமல் விடுவதாலும் தீமை உண்டாகும். எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. எந்த செயலையும் நன்கு சிந்தித்து பின் தொடங்க வேண்டும். தொடங்கிய பின் எண்ணி பார்க்கலாம் என்பது குற்றம். நன்னாற்றல் உள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றக்கடை. நாம் ஒருவருடைய பண்பை அறிந்து அவருக்கு நன்மை செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் நன்மை செய்தாலும் தீமை வந்து சேரும். சுற்றந்தாழல் அப்படிங்கிற அதிகாரம் இல்லை, பட் அதில் ஒரு குறள் கொடுத்துருக்காங்க. புக் பேக்காக இருக்கிறதுனால அதையும் நம்ம படிச்சுக்கலாம். காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. காகம் தனக்கு கிடைத்ததை மறைக்காமல் தன் சுற்றத்தாரை கூவி அழைத்து உண்ணும். அத்தகைய பண்பு உடையவர்களிடமே செல்வம் சேரும். மடியின்மை அப்படிங்கிற அதிகாரம் இல்லை, பட் புக் பேக் ஸோ இம்பார்ட்டன்ட். மடியை மடியா ஒழுகல் குடியை குடியாக வேண்டுபவர். தன் குடியை சிறப்புடைய குடியாக செய்ய விரும்புபவர் சோம்பலை துன்பமாக கருதி முயற்சியோடு வாழ்தல் வேண்டும். இப்போ நம்ம குரூப் 2 எக்ஸாமுக்கு படிக்கோம்ல, நம்ம இனிமேல் வர ஜென்ரேஷன், நம்ம ஃபேமிலி நம்ம முன்னேற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம படிக்கிறோம். ஸோ நம்ம சோம்பல் இல்லாமல் படிக்கணும் அப்படிங்கிறது கூட ஒரு மோட்டிவேஷனாக நம்ம இதை எடுத்துக்கலாம். அப்புறம் இடுக்கண் அழியாமை அப்படிங்கிறது கொடுக்கல, பட் தெரிஞ்சுக்கணும். இடும்பைக்கு இடும்பை படுப்பர் இடும்பைக்கு இடும்பை படாதவர். துன்பம் வந்தபோது வருந்தி கலங்காதவர் அந்த துன்பத்திற்கே துன்பம் உண்டாக்கி அதனை வென்றுவிடுவர். குரூப் 4 எக்ஸாம் எல்லாருமே எழுதியிருப்போம். அதில் இருக்கிற பேட்டர்ன் நம்ம எல்லாருமே ரொம்ப வெக்ஸ் ஆகுற மாதிரி இருக்கும். பட் குரூப் 2க்காக நம்ம அப்ளை பண்ணியிருப்போம். அதுக்கு எக்ஸாம்பிள் அதை எடுத்துக்கலாம். துன்பம் வந்தாலும் நம்ம வருந்தி கலங்காமல் அந்த துன்பத்திற்கே துன்பம் உண்டாக்கி அதனை வென்று விடுவோம் அப்படின்ட்டு. குரூப் 2 நல்லா எழுதி நம்ம ப்ரூஃப் பண்ணுவோம். தேங்க்யூ.